கல்மனம் கரைய கண்களும் பணிக்க கைகளை குவித்தேன் இறைவா, என் மனம் வருவாய் இறைவா. கல்மனம் கரைய கண்களும் பணிக்க கைகளை குவித்தேன் இறைவா, என் மனம் வருவாய் இறைவா. என்னகம் புகுந்து இதயத்தில் அமர்ந்து பொன்னகம் புனைவாய் இறைவா. என்னகம் புகுந்து இதயத்தில் அமர்ந்து பொன்னகம் புனைவாய் இறைவா. அங்கு புன்மைகள் மறைந்து நன்மைகள் நிறைய இன்னருள் தருவாய் இறைவா, இன்னருள் தருவாய் இறைவா. கல்மனம் கரைய கண்களும் பணிக்க கைகளை குவித்தேன் இறைவா, என் மனம் வருவாய் இறைவா. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. அனைவரும் அமர்வும். திருப்பலி முன்னுரை. இரக்கத்தின் சிறப்பு காலமாகிய தவக்காலத்தை தொடங்குகிறோம். இந்த நாளும் இனி வரும் நாட்களும் கடவுளின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அன்பையும் அதிகம் உணரும் காலமாகவும் அதனையே பிறரோடு பரிமாறிக்கொண்டு சாட்சிய வாழ்வு வாழும் காலமாக இருந்திட மனந்தர அன்புடனே வாழ்த்தி வரவேற்கின்றோம். இயற்கை ஒரு பாடத்தை அற்புதமாக கற்றுத்தருகின்றது. மரத்தின் இலைகள் எல்லாம் உதிர்ந்து மொட்டை மரங்களாக காட்சி தந்து இலையுதிர் காலம் என்று சொல்லி காட்டுகின்றது. ஆனால் இந்த மரங்கள் மொட்டை மரங்களாகவே இருந்து போவதில்லை. தளிர்விட்டு பசுமையோடு மரம் முழுவதும் இலைகளோடு அடுத்து பூக்களோடு காயோடு கனியோடு மிகுந்த பலன் கொடுக்க உள்ளது. ஆண்டுக்கு ஒரு முறை தன்னிடம் உள்ள தேவையில்லாத பழுப்பேறிய பழைய இலைகளெல்லாம் உதிர்த்துவிட்டு புதிய தளிர் விட்டு பூத்து குலுங்கி காண்போருக்கு பசுமையான காட்சியையும் இதமான குளிரான நிழலையும் காய் கனி தந்து தன் இருப்பின் பலனை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து பாடம் சொல்லி தருகின்றது. நாமும் நம்மிடமுள்ள பழுப்பேறிய பழைய தேவையில்லாத பாவ பழக்க வழக்கங்களை எல்லாம் இச்சையோடு கூடிய நாட்டங்களை எல்லாம் விட்டு ஒழித்து விட்டு புதிய தளிரை கிறிஸ்து என்கிற தளிரை நம்மளே வளரவிட்டு பலன் தந்து வாழும்போது நம்முடைய பிறப்பின் பலன் காண்போம் என்பதே உண்மை. கிறிஸ்து என்ற தளிர் நம்மளே வளர இடமளிக்க அவருக்கு ஒவ்வாத பழைய பாவ வழக்கங்களை எல்லாம் உதறிவிட்டு ஏற்ற காலமே இந்த தவக்காலம். இதனையே இன்று உங்களது உள்ளங்களை தூய்மையாக்குங்கள் என்று அறைகூவலோடும் ஒப்புரவாக்குங்கள் என்ற பவுலின் வேண்டுதலோடும் தவம் ஜெபம் தான தர்மங்கள் வழியாக கிறிஸ்துவுக்கு ஏற்புடைய வாழ்வு வாழ இறைவார்த்தை நம்மை அளிக்கின்றது. கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினியவர்களே,
அருளின் காலத்தை இன்று தொடங்க இருக்கின்றோம். ஜெபம், தவம், தானம் போன்ற செயல்பாடுகளால் நம் பங்கு இறை சமூகம் முழுவதும் ஆண்டவருடைய இரக்கத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள இந்த பலியில் அருள் வேண்டி ஜெபிப்போம். இந்த அருளின் காலத்தை தொடங்க இருக்கின்ற இந்த நாளில் நமக்காக இந்த சாம்பல் புதன் திருப்பலியை நிறைவேற்றி நம் இறை சமூகம் முழுமைக்கும் இறையருளை பெற்றுத்தர வந்திருக்கின்ற நமது மறைமாவட்ட ஆயர் மேதக ஆயர் தாமஸ் பால்சாமி மற்றும் அனைத்து அருள் பணியாளர்களை நம் பங்கு இறை சமூகம் சார்பாக அன்புடனே வரவேற்கின்றோம். இந்த திருப்பலி முழுமையும் நமது பங்கு இறை சமூகம் முழுமையும் இறை ஆசிரை முழுமையாய் பெற்றுக்கொள்ள ஜெபம், தவம், தாமம் போன்ற செயல்களால் தங்கள் வாழ்வை சீர்படுத்தி கொள்ள இறையருள் வேண்டி இப்பலியில் இணைவோம். மேலும் இத்திருப்பலியில் என் பூலாம்பட்டி செலாஸ்டின் சுதாகர் ஆரோக்கிய ரீனா குடும்பத்திற்கு இறை ஆசிர் வேண்டி ஜெபிப்போம். மேலும் யோனா ஜட்சன் தேவையான உடலுள்ள நலன்களோடு சரளமாக பேசவும் நல்ல முறையில் படிக்கவும் இறையருள் வேண்டி ஜெபிப்போம். மேலும் பொன்னகரம் செபாஸ்டின் ஜோஸ்பின் குடும்பத்தை இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்கவும் குடும்பத்திற்கு தேவையான இறை ஆசிர் வேண்டியும் ஜெபிப்போம். அனைவரும் எழுந்து நின்று இறையருள் வேண்டி தொடர்ந்து மன்றாடுவோம். எல்லாம் உள்ள இறைவனிடமும் சகோதரர்களே, உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையின்றி தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதரனவரையும் சகோதரர் சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அமைதி இறக்கும் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித நோன்புகளின் வழியாக கிறிஸ்துவ வாழ்வின் போராட்டத்தை தொடங்க எங்களுக்கு உதவியருளும். அதனால் ஆன்மீக தீமைகளுக்கு எதிராக நாங்கள் போரிட்டு தன்னடக்கத்தின் உதவியால் காக்கப்படுவோமாக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். முதல் வாசகம். நீங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொள்ளுங்கள். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 12 முதல் 18 வரை. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள்.
அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனத்தை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? சீயோனில் எக்காலம் ஊதி எச்சரியுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள். புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். முதியோரை கூடி வரச் செய்யுங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள். மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும். மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும். உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழி சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்வார்களாக. அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ? அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேர் ஆர்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். உம் பார்வையில் தீயது செய்தேன். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்,
நாங்கள் பாவம் செய்தோம். இரண்டாம் வாசகம். கடவுளோடு ஒப்புரவாகுங்கள், இதுவே தகுந்த காலம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5 இறைவசனம் 20 மற்றும் அதிகாரம் 6 இறைவசனம் 2. சகோதர சகோதரிகளே, நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக. ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி இயல் 6 இறை வார்த்தைகள் 1 முதல் 6, 16 முதல் 18 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். இல்லை என்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதி ஓரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள்.
மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாக இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நம்முடைய மன்றாட்டுக்களை எல்லாம் ஆண்டவர்பால் எழுப்புவோம். சிறப்புக்குரிய புனிதமான இந்த தவக்காலத்தில் வேண்டிய அருளையும் ஆசிரையும் நமக்கு நிறைவாய் வழங்கும்படியாக மன்றாடி ஜெபிப்போம். ஞானத்தின் ஊற்றே எம் இறைவா, நீர் கொடையாக கொடுத்துள்ள திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள் இன்றைய சவால்கள் நிறைந்த உலகின் நடுவே தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்கும் உமது அழைப்பை சரியான முறையில் அடையாளம் கண்டு நீர் அவர்களிடம் ஒப்படைத்துள்ள இறை மக்களை நிறை உண்மையை நோக்கி வழிநடத்தி செயல்படவும், உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் அவர்கள் மகிழ்ச்சி அடையவும் அருள் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, மன்றாட்டை கேட்டருளும். இரக்கத்தின் நாயகனே ஆண்டவரே, இத்தவக்காலம் என்னும் கொடைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நாட்களில் நீர் எங்கள் மீது பொழியவிருக்கிற சிறப்பான பேரன்புக்காக, இரக்கத்துக்காக நன்றி கூறுகிறோம். இறைவா, இந்த நாட்களை நாங்கள் பயனுள்ள விதத்தில் செலவழிக்க உமது அருளை, ஆற்றலை எங்களுக்கு தர வரும் அருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற ஆசிரோடு குடும்ப உறவை உருவாக்கிய அன்பு தந்தையே இறைவா, எமது குடும்பங்களுக்காக உம்மிடம் வருகின்றோம். இன்றைய நாட்களில் குடும்ப உறவுக்கும் ஒற்றுமைக்கும் மகிழ்ச்சிக்கும் தடையாக இருக்கும் அனைத்து தீமைகளையும் உமது இரக்கத்தால் தகர்த்தெறிந்து குடும்பங்களில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவ வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, மன்றாட்டை கேட்டருளும். தூய ஆவியின் வல்லமை கொண்டவரான இயேசுவே, இறைவா, பிறருக்கு உதவும் வேளையில் நாங்கள் தன்னலம் நாடாது செயல்பட அருள் தந்தள்ள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, மன்றாட்டை கேட்டருளும். வழிகாட்டும் இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் நீர் ஏற்படுத்திய திருச்சபை வழியாக நீர் வெளிப்படுத்தும் பாதைகளையும் கற்பிக்கும் உண்மை நெறிகளையும் அறிந்து அவற்றை பின்பற்றி எம் ஆன்மீக வாழ்விற்கு எதிராக வரும் சோதனைகளை வென்று அர்த்தமுள்ள வாழ்வு வாழ அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, மன்றாட்டை கேட்டருளும். எமக்கு ஆதரவளிக்கும் இறைவா, கடின நோய்களினால் பாதிக்கப்பட்டு வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் இருந்து வேதனைப்படும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம். மக்களை வாட்டி வதைக்கும் எல்லா நோய்களும் அகன்று அவர்கள் சுகமடையவும் அவர்களுடைய வேதனைகளை தனித்தள்ளவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, மன்றாட்டை கேட்டருளும். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்கு இந்த சிறப்புக்குரிய தவக்காலத்தை தந்திருக்கிறீர். உமது அன்பையும் அன்பின் குரலையும் கேட்டு நாங்கள் உம்மிடம் திரும்பி வர அருள் புரியும். ஜெபத்தினாலும் அன்பு செயல்களினாலும் தவ முயற்சிகளினாலும் நாங்கள் எங்கள் தீய நாட்டங்களை அடக்குவோமாக. பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவோமாக.
உம் திருமகனின் பாடுகளையும் பாஸ்கா விழாவையும் கொண்டாட தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக்கொள்ள இத்தவக்காலம் எங்களை வழிநடத்துவதாக. எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்து வழியாமை மன்றாடுகின்றோம். ஆமென். என்ன வேண்டும் என் இறைவா, ஏதுமில்லாத ஏழைய நாங்கள் என்ன வேண்டும் என் இறைவா. பலிபொருள் ஏற்பது இல்லை என்று உம்மில் பண்பட காணுகின்றேன். பலிபொருள் ஏற்பது இல்லை என்று உம்மில் பண்பட காணுகின்றேன். தகனம் செய்தாலும் ஏற்பதில்லை என்ற தகைமையும் பெருமையும் காணுகின்றேன். தகனம் செய்தாலும் ஏற்பதில்லை என்ற தகைமையும் பெருமையும் காணுகின்றேன். நொறுங்கிய என் உள்ளமதை உம்மிடம் கொடுக்கின்றேன். சகோதரர் சகோதரிகளே, நாம் அனைவரும் கொடுக்கும் இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாம் இறைவனுக்கு ஏற்றுதாம் முடிஞ்சுவையுங்கள். ஆண்டவர் தம் திருப்பேரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் தமது திரு அவையின் அனைத்து நலனுக்காகவும் உமது கை நின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, தவக்காலத்தின் தொடக்கமாக அமையும் இப்பலியை சிறப்பாக உமக்கு ஒப்புக் கொடுக்க உம்மை வேண்டுகிறோம். தவ செயல்களாலும் பிறரன்பு செயல்களாலும் எங்கள் தீய ஆசைகளை அடக்குவோமாக. இவ்வாறு பாவத்திலிருந்து தூய்மை பெற்று உம் திருமானின் பாடுகளை ஆர்வமுடன் கொண்டாட தகுதி உள்ளவர்கள் திகழ்வோமாக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமானுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அது தகுதியும் நீதியும் ஆனதே. ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எங்களில் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய பிள்ளைகளின் உள்ளங்களை தூய்மைப்படுத்தி புதுப்பிக்க பயனுள்ள சிறப்பான காலத்தை ஏற்படுத்தினீர். அதனால் நாங்கள் மட்டுமீறிய பற்றுதல்களில் இருந்து விடுதலை பெற்று நிலையற்றவைகளில் மனத்தை ஈடுபடுத்தாது நிலையானவற்றில் மென்மேலும் மனத்தை செலுத்துமாறு எங்களை தூண்டுகின்ற காலம் இதுவே. ஆகவே புனிதர் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி பாடுவதாவது: தூயவர் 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர்
உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு மார்பனவாக. அவர் பாடுபட உடம் கணிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்து அருந்தியபின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் மக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்படைக்கும் பின்னத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமணம் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களென எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே மக்கள் நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் பால்சாமி, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுடைய ஏற்றருளும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய தூயவர் அனைவருடனும் நாங்கள் நிலையான வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைப்படைப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும். தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமைகள் அனைத்திலும் இருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளமை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமீட்பராய் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் முது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி முது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. ஒருவருக்கு ஒருவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ இறைவனின் செம்மறி, இது உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருத்தனமை காத்திருத்தி வாழ்வழிப்பதாக. கருணை தேவமே கண் பாரும். எங்கள் பாவங்களை நீ பொறுத்தருளும். கருணை தேவமே கண் பாரும். எங்கள் பாவங்களை நீ பொறுத்தருளும்.
மனமும் ஒன்று சேர்ந்தே உம்மை எதிர்த்ததையா. உடலும் அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்தே உம்மை எதிர்த்ததையா. தேவ கட்டளை வழியே மனம் பன்முறை அறிந்தே வெறுத்ததையா. பாவ சேற்றை வாழ்வை வாழ்வே கொண்டு நிறைந்ததையா. கருணை தெய்வமே கண் பாரும் எங்கள் பாவங்களை நீ பொறுத்தருளும். பாதை தெளிவுற தெரிந்தும் அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை. பாதை தெளிவுற தெரிந்தும் அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை. உண்மை விளக்கு எரிந்தும் அதன் மொழியின் அருகே வாழவில்லை. இறைவன் அன்பு அழைத்தும் அதை உணர்ந்த பின்னும் திரும்பவில்லை. கருணை தெய்வமே கண் பாரும் எங்கள் பாவங்களை நீ பொறுத்தருளும். அன்பு செய்யும் இறைவா, உம்மை மறந்து சென்றதை எண்ணுகிறோம். அன்பு செய்யும் இறைவா, உம்மை மறந்து சென்றதை எண்ணுகிறோம். நீதி நிறையும் தலைவா, எம் பாவத்தை நினைத்தே கலங்குகிறோம். தூய வாழ்வின் நிறைவே, உம் மன்னிப்பு தருவாய் உயிர் பெறுவோம். கருணை தெய்வமே கண் பாரும் எங்கள் பாவங்களை நீ பொறுத்தருளும். பாவிகள் ஆண்டவரே, பொறுத்தருள் எம்மை ஆண்டவரே. பொருந்தா பாவிகள் ஆண்டவரே, பொறுத்தருள் எம்மை ஆண்டவரே. எனது ஆன்மா முழுவதும்
பொறுத்தருள் எம்மை ஆண்டவரே. உம்மை நம்பும் யாவருமே உண்மையில் நாணம் அடையாரே. உண்மை நம்பும் யாவருமே உண்மையில் நாணம் அடையாரே. ஆண்டவரேவும் வழிகளெல்லாம் அன்புடன் காட்டி அருள்வீரே. அன்புக்குரிய சகோதரிகளே சகோதரர்களே, அருளின் காலமாம் தவக்காலத்தை இன்று நாம் துவங்கியிருக்கின்றோம். நாளை 3ஆம் தேதி வியாழனன்று மாலை 5:30 மணியிலிருந்து 8 மணி வரை CSI ஆலயத்தில் அமைந்துள்ள ஹாலில் நமக்கு தவக்கால சிறப்பு நற்செய்தி கூட்டமானது நடைபெறுகிறது. CSI, TLC, கத்தோலிக்க திரு அவை மூன்றுமாக இணைந்து இந்த தவக்கால சிந்தனைகளை வழங்குகின்றார்கள். ஆகவே இறை மக்கள் நாளைய தினம் மாலை 5:30 மணியிலிருந்து 8 மணி வரை நடைபெறுகிற இந்த நற்செய்தி கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறோம். தவக்காலத்தில் நீங்கள் அறிந்துள்ளது போல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையில் சிலுவை பாதையும் அதைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். ஆகவே இறை மக்கள் இந்த தவக்கால பக்தி முயற்சியிலும் பங்கேற்று ஆண்டவரின் பாடுகளை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வருகிற வெள்ளி 4ஆம் தேதி மாதத்தின் முதல் வெள்ளி அன்று காலை 6 மணி திருப்பலி நிறைவு பெற்றவுடன் நற்கருணை எழுந்தேற்றம் செய்யப்பட்டு மாலை 3 மணி வரை ஆராதனை நடைபெறும். 3 மணிக்கு இறை இரக்கத்தின் ஜெபமாலையும் அதைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். மாலை 6 மணிக்கு சிலுவை பாதையும் அதைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். இந்த வார சிலுவை பாதையை வழிநடத்துபவர்கள் அமலவை அருட்சகோதரிகள், ஆக்னஸ் மேரி தெரு, நெட்டுத்தெரு, அரண்மனை குளம் அன்பிய இறை மக்கள் மற்றும் இயேசுவின் திரு இருதய சபையினர். இந்த தவக்காலத்திலே பெண்கள் பிடி அரிசி திட்டத்தை மேற்கொண்டு சேமிக்கின்ற அந்த பிடி அரிசியை வருகிற பெரிய வியாழனன்று காணிக்கை பவனிலே கொடுத்து பசிப்பிணி ஒழிப்பு இயக்கத்தில் பங்கேற்க உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இந்த தவக்காலத்தில் 40 நாட்களும் பல்வேறு தவ முயற்சிகளின் வழியாக நீங்கள் சேமித்த காணிக்கைகளை என் தவக்கால தியாகத்தின் காணிக்கை என்ற கவரிலிட்டு பெரிய வியாழனன்று கொடுக்கும்படியும் உங்களை அன்போடு வேண்டுகிறோம். நீங்கள் அறிந்துள்ளது போல இந்த தவக்காலத்தில் சிறப்பு நிகழ்வாக ஒவ்வொரு கிளை பங்கிலும் சிலுவை பாதையும் அங்கு திருப்பலியும் நடைபெறும். எனவே வருகிற 7ஆம் தேதி திங்கட்கிழமை லைன் தெருவிலும், 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தெய்வசிகாமணிபுரத்திலும், 10ஆம் தேதி வியாழனன்று சேவியர் தெருவிலும் சிலுவை பாதையும் அதைத் தொடர்ந்து திருப்பலியும் அங்கு நடைபெறும். மாலை 6 மணிக்கு இந்த நிகழ்வுகள் நடைபெறும். ஆகவே அந்த பகுதியினுடைய நிர்வாகிகள், அனைத்து அன்பிய பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் இதற்கு தகுந்த ஏற்பாடு செய்யும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இந்த தவக்காலத்தின் அனைத்து புதன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் மாலை 5:30 மணி முதல் ஒப்புரவு அருள் அடையாளம் பேராலயத்தில் வழங்கப்படும். ஆகவே நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த தவக்காலத்தை சிறப்பாக கொண்டாட ஆண்டவரின் உயிர்ப்பு விழாவுக்கு தயாரிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை தவக்காலத்தின் முதல் ஞாயிறு. ஒவ்வொரு ஆண்டும் திரு யாத்திரையாக மலை மாதா திருத்தலத்திற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அந்த திரு யாத்திரையில் பங்கு பெற விரும்புகின்றவர்கள் உங்களது பெயர்களை பங்கு தந்தையரின் அலுவலகத்தில் பதிவு செய்யும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறோம். 2ஆம் திருப்பலி நிறைவு பெற்றவுடன் இந்த திரு யாத்திரை ஆரம்பமாகும். அங்கு மலை மாதா திருத்தலத்திலே சிலுவை பாதையும் திருப்பலியும் நடைபெறும். ஆகவே இறை மக்கள் இந்த திரு யாத்திரையிலும் பங்கேற்று சிறப்பிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இன்று காலை 11 மணிக்கு திருப்பலியும்
மாலை 6:15 மணிக்கு பேராலயத்தை சுற்றி திருச்சிலுவை பவனியும், அதைத் தொடர்ந்து திருச்சிலுவை நிலைநாட்டலும், அதைத் தொடர்ந்து மாலையில் திருப்பலியும் நடைபெறும். இறைமக்கள் பங்கேற்று சிறப்பிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறோம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, திருவிருந்துக்கு எங்களுக்கு உதவ வேண்டுமென உம்மை வேண்டுகிறோம். அதனால் எங்கள் நோன்புகள் உமக்கு ஏற்புடையவனவாகி நாங்கள் நலமடைய உதவுவனாக. எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இறைவா, மாண்புக்குரியவும் திருமுன் தலைவணங்குபவர்களுக்கு ஆழமான மனத்துயரை கனிவுடன் தந்தருளும். தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பரிசுகளை தவம் புரிவோர் இரக்கத்துடன் பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவார்களாக. எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்பரின் குரலுக்கு ஏற்ப வாழ சென்று வாருங்கள். வாழ்வின் பலி தொடர்கின்றது. இறைவனுக்கு நன்றி. அருளில் நிறைந்த மாமரியே, வரமே பொழியும் தாய்மரியே, மனம் கனிந்த அன்பு நிறைந்தவளே, மாசில்லாத மரிமகளே, அருளில் நிறைந்த மாமரியே. பாவிகள் இறைவன் ஒளி பெற வேண்டும், பாவங்கள் விலகும் நிலை வேண்டும். பாவிகள் இறைவன் ஒளி பெற வேண்டும், பாவங்கள் விலகும் நிலை வேண்டும். எங்களின் இதயம் உமக்களித்தோ, என்றென்றும் காத்திடும் வழி நடப்போ. எங்களின் இதயம் உமக்களித்தோ, என்றென்றும் காத்திடும் வழி நடப்போ. அருளில் நிறைந்த மாமரியே, வரமே பொழியும் தாய்மரியே, மனம் கனிந்த அன்பு நிறைந்தவளே, மாசில்லாத மரிமகளே, அருளில் நிறைந்த மாமரியே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எங்கள் பங்கின் பாதுகாவலர் புனித சூசேப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.